friends, welcome to the Miss Kitchen. நான் உங்க காவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மினி சமோசா. பாக்கெட்லனா வந்து கடையில போய் இந்த ஹால்டிராம்ஸ்லாம் வாங்குவோம். மினி சமோசா உள்ள மிச்சர் மாதிரி ஒன்று வச்சு தருவாங்க நமக்கு. அது ரொம்ப நாள் லைஃப் வரும். சால சமோசா மாதிரி சீக்கிரமா கெட்டு போகாது. அதை நம்ம இப்ப பண்ண போறோம். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து முழு தனியா போட்டுக்கலாம். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ண போறோம் நம்ம. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு, 2 கிராம்பு, 1 ஏலக்காய். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம் நம்ம. இது கருகாம லைட்டா வாசம் வந்தோடனே நிறுத்திடலாம். மிளகு கொஞ்சம், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம முந்திரி வறுக்கிறதுக்கு கொஞ்சமா நெய் விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமா முந்திரி சாப் பண்ணி போட்டுக்கோங்க முந்திரிய. இது கூட கோல்டன் ரைசன்ஸ், அந்த கிஸ்மிஸ் பழம் சொல்லுவோம்ல, அதுவும் போடலாம். நம்ம லைட்டா ஸ்வீட் டேஸ்ட் வரும் போட்டா. இது கோல்டன் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்க முடியும். இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து சிறுபருப்பு மூந்தால். இதை வந்து நம்ம 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு 1/3 கப் வந்து எடுத்து நான் வந்து ஊற போட்டிருக்கேன். 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் தண்ணி வந்து இருத்துட்டு நம்ம வெறுமை எடுத்து தான் போடணும். தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். நல்லா ஆயில் வச்சுட்டு கொஞ்சம் ஹீட் ஆனோடனே இதை போட்டுடலாம் நம்ம. இப்போ இது கூட நெய்யில் வறுத்த வச்சுட்டையும் போட்டுக்கலாம். மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தது இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது கூட சாட் மசாலா ஒரு ஃபுல் ஸ்பூன், எக் சில்லி பவுடர், இது கூட கொஞ்சமா கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர், இது கூட பிளாக் சால்ட், நார்மல் உப்பு கூட போட்டுக்கோங்க. இப்போ இந்த மூந்தால் வந்து ரா ஃப்ளேவரா இருக்குமே நினைக்காதீங்க, வேகாம இருக்கும்னு. நம்ம வந்து சமோசா வந்து ஆயில போட்டு ஃப்ரை பண்ணும்போது இதுவும் ஃப்ரை ஆகிக்கும். இது கூட நம்ம சர்க்கரை வந்து 1 ஸ்பூன், ஃபுல் ஸ்பூன் போட போறோம். இப்போ இதில் வந்து 1 கப் மைதா மாவும் 1/2 கப் கோதுமை மாவும் போட்டிருக்கேன். மேல் மாவுக்கு நீங்கள் ஃபுல்லாக மைதா மாவு இல்லை ஃபுல்லாக கோதுமை மாவில் கூட செய்யலாம். இது கூட உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இது கூட எனக்கு ஜீரகம் வேணா ஜீரகம் போட்டுக்கலாம். இன்னைக்கு கொஞ்சமாக ஓமம் போட்டு போகிறேன். அதில் போடுறதுக்காக கொஞ்சம் பட்டர் உருக்கிக்கலாம் நம்ம. இதில் உருக்கின பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய பட்டரோ எண்ணெயோ சேர்த்திங்கன்னா உங்கள் மேலே வந்து இந்த கோட்டிங் வந்து ஃப்ளேக்கியாக இருக்கும். கம்மியாக சேர்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேக்கியாக வேணும்னா நிறைய எண்ணெய் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும், 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெயோ பட்டரோ போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். இப்போ இது நல்லா கலந்து முடிச்சதுக்கப்புறம் இப்படி நம்ம இப்படி பிடிச்சோன்னா ஷேப் நிற்கணும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுருக்கணும். இப்படி பிடிச்சோன்னா ஷேப் நிற்கணும். அதுவே இப்போ இல்லை தண்ணி கலந்து நம்ம வந்து
சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இது வந்து கீழே ஒரு ஒர்க்கிங் சர்ஃபேஸ்க்கு மாற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன பால்ஸாக போட்டுக்கலாம் நம்ம. ஜென்டிலாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரொம்ப மெலிசாக வேணால் இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஹாஃபாக இதை கட் பண்ணணும். இப்போ இதில் நம்ம எல்லா கார்னர்ஸ்லையும் தண்ணி அப்ளை பண்ணிக்கலாம், அப்போ தான் ஒட்டும். இதை வந்து இதில் ஹாஃப்லேருந்து தண்ணி அப்ளை பண்ணிக்கணும். நம்ம இப்படி இப்படி மடிச்சு வச்சுட்டு இப்போ ஹாஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒன்றா வச்சு இப்படி சீல் பண்ணிடுங்க. நல்லா டைட்டாக சீல் பண்ணிட்டு இப்போ இது உள்ள ஸ்டஃபிங் போடணும் நம்ம. இது நல்லா உள்ளே புஷ் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன லூப் பண்ணி இதோட இப்படி வச்சு சீல் பண்ணிடுங்க. இதே மாதிரி தான் எல்லாத்தையும் பண்ணணும் நம்ம. இப்போ நம்ம எல்லா மினி சமோசாஸும் செஞ்சாச்சு. எனக்கு வந்து மாவு மேல் மாவு கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. அதுக்கு நான் இந்த மாதிரி போட்டேன். ஸ்கொயர் ஷேப்பில் செஞ்சு சைடெல்லாம் ஒட்ட வச்சுட்டு இந்த மாதிரி ஆகிடும். இது நம்ம வறுத்தது முறுமுறுன்னு இருக்கிறதுக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இங்கே ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம இங்கே ஆயில் ஹீட்டாக இருக்குது, அது வந்து அதுக்குள்ளே சமோசாஸ் எல்லாம் போட்டு எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து குட்டி குட்டியாக செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுற போகிறேன். இது எல்லாமே கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம் நம்ம. நமக்கு சூப்பராக கோல்டன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம் நம்ம. இதை எடுத்து நம்ம ஒரு பேப்பர் டவல் வச்சிடலாம். எக்ஸஸ் ஆயில்னா அப்சர்வ் ஆகிடும். நீங்கள் அவுட்டர் அந்த மாவு ரெடி பண்ணும்போது நீங்கள் அது கூட ஜீரகம் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவர்.
இது எப்பவுமே லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இது நம்ம ஒட்டி வச்சது பிரிஞ்சு வந்துடும். உள்ளேயும் நம்ம வந்து பாயில் பண்ணாத பருப்பு தான் போட்டிருக்கோம், அதனால அதுவும் நமக்கு வந்து ஃப்ரை ஆகணும். அதனால எப்பவுமே லோ டு மீடியம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ நமக்கு சூப்பராக இந்த மினி சமோசாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து இந்த முறுக்கு மாதிரி வச்சுக்கலாம், அதாவது சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம வாட்டர் கண்டென்ட் உள்ள எந்த பொருளுமே யூஸ் பண்ணல, இந்த வெங்காயம், தக்காளி, இல்லை பொட்டேட்டோஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணனால நமக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம முறுக்குனா எப்படி வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு சேவ் பண்ணி வச்சுப்போம், அது மாதிரி இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே இருக்கிறது உள்ளேயும் ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அந்த இது மூணு தால் போட்டோம்ல, அதுவும் வந்து நம்ம இது ஃப்ரை பண்ணும்போது அதுவும் ஃப்ரை ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டொமேட்டோ கெச்சப் கூட இல்லை யூஸ்வலாக நம்ம சமோசாக்கு செய்வோம்ல ஒரு சட்னி, அந்த வெல்லம் புளினா போட்டு பண்ணுவோம்ல, அந்த சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேளுங்க, அதுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம தமிழர்ஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் இனிமேட் போகிற எல்லா வீடியோஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.